அனைவருக்கும் வணக்கம். நாடகம் தலைப்பு முள்ளும் ரோஜாவும். கதாபாத்திரங்கள்: ரோஜாவாக இனியா, முள்ளாக கபிலன், பட்டாம்பூச்சியாக சாந்திகா, தேனியாக மேக்னா, ஆடாக முகிலன், தோட்டக்காரராக அரவேந்தன், சூரியனாக அகிலேஷ், மழையாக சாத்விகன். எல்லோரும் என்னை பாருங்கள். என்னுடைய சட்டத்தை அழகாக காட்டுகிறது. என்னை பார்ப்பவர்கள் சிரித்து மகிழ்கிறார்கள். சிறந்த தோழியாகவே அறிமுகம் செய்கிறார்கள். நான் தோட்டத்தின் ராணி என்று நினைக்கிறேன். ரோஜா, நான் அதுவை மறுக்கவில்லை. ஆனாலும் நினைவில் வை, உன்னை பாதுகாக்க நான் இருக்கிறேன். நான் பெருமை பேச மாட்டேன். என் பணியே என் பெருமை. முல்லை, நீ என்னதான் பண்ற? ரோஜாக்கு தான் எல்லா பாராட்டு கிடைக்குது. நீ எப்போதுமே அமைதியா தான் இருக்க. நீ என்னதான் செய்யற? ரோஜாவின் வாசனை மிகவும் அருமை. முல்லை தொட்டால் வலிக்கும். நீ ஏன் இப்படி கூர்மையா இருக்கிறாய்? நான் கூர்மையாக இருப்பதன் காரணம் ரோஜாவை பாதுகாப்பத்தான். நான் கடுமையானவன் அல்ல, கருணையான உள்ளம் கொண்டவன். வணக்கம் என் தோட்டத்தின் நண்பர்களே, நான் தான் தோட்டக்காரர். நண்பரே, என்னுடைய முல்லை வெட்டுகிறீர்களா? அது என் அழகை கெடுக்கிறது. ரோஜா, நீ எப்படி பேசக்கூடாது. முள்ளோட வேலையை உன்னை காப்பதுதான். யாரையும் நீ குறைத்து மதிப்பிடக்கூடாது. அதடா, என் பயம் ரொம்ப பசிக்கிறேன். இந்த பயத்துல புல்லே இல்லையே, ஒரு ரோஜா மட்டும்தான் இருக்கு. சரி ரோஜா சாப்பிட்டு பார்க்கலாம். ஓ ஆடே, நீ என்னை சாப்பிடாதே. யாராவது என்னை காப்பாற்றுங்கள். ஆடே, நிறுத்து. இன்னும் ஒரே அடி நீ முன்னாடி வந்து நான் உன்னை குத்தி விடுவேன். ரோஜா மட்டும்தான் சாப்பிட்டுப்பேன். ஏன் நீ எனக்கு இருக்க? ஏனால் ரோஜாவை பாதுகாப்புத்தான் என் கடமை. ரோஜா இன்னும் சாப்பிட்டுப்பேன். வடிக்குது. நான் இப்போ நீரா வந்து ரோஜா அதுக்காக இப்போ இருக்க தெரியுது. சூரியனை, நீ எப்படி ரோஜாவுக்கு உதவுகிறாய் என்று சொல். என் ஒளி இல்லாமல் எந்த விதையும் முளைக்காது. ஆனால் எந்த ரோஜாவும் வாழ முடியாது. நான் அகிதமாக பிரகாசித்தால் ரோஜா வாடிவிடும். நான் சிறு குரலாகிய பிரகாசித்தால் ரோஜா வளராது. மழையை, நீ எப்படி ரோஜாவுக்கு உதவுகிறாய்? நான் பெய்யும் தண்ணீர் தான் ரோஜாவின் உயிர்கடன். சிலரதளவு மழை ரோஜாவை மலர செய்கிறது. ஆனால் அதிகமான பெய்தால் ரோஜாவை வாட செய்கிறது. நான் வானத்தில் இருந்து விழும் ஒவ்வொரு துளியும் ரோஜாவை வாழ்க்கை தகுகிறது. ரோஜாவுக்கு வாழ்க்கை தகுகிறது. சூரியனும் நானும் இணைந்தான் ரோஜா பசுமையாக இருக்கும். ஆம், சரியா சொன்னீங்க. அழகு, கருணை. குறை சொன்னதுக்கு முல்லை, நான் உனக்கு கொடை சொல்றதுக்கு என்னை மன்னிச்சிரு. முள் என்னை கிழிக்க முனைகிறது என்று நினைத்தேன். முல்லை, உன்னோட பங்கு என்னதுதான் நான் இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். முல்லை, நீ என்ன தனித்தாய். நான் ஒரு தவறு செஞ்சுட்டு நீ என்ன நேர்த்திட்ட. அதுக்கு நன்றி. நான் அழகாக இருக்கிறேன் என்று மட்டும் நினைத்து நான் பெருமை கொண்டேன். முல்லை, உன்னை நான் இப்பொழுது புரிந்து கொண்டேன். உனக்கு நன்றியுடன் இருப்பேன். அனைவருக்கும் நன்றி. உன் மகிழ்ச்சி தான் என் மகிழ்ச்சி. நம் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் தேவை. சிலர் நான் கடுமையானவன் என்று நினைக்கலாம், ஆனால் என் இதயம் கருணையால் நிறைந்து கொண்டது.
நான் உன்னுடன் நின்று கொண்டே இருந்தால்தான் என் வாழ்க்கை அர்த்தம் தரும். உன் மகிழ்ச்சிதான் என் வெற்றி. நீங்கள் இருவரும் மற்றும் இல்லை, நாம் எல்லாருமே ஒருவருக்கொருவர் தேவை. எல்லாருடைய பங்கும் இருக்கிறது. ஆம், சரியா சொன்னீங்க. அழகு, கருணை, பாதுகாப்பு, நன்றி எல்லாம் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. அப்போதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒவ்வொருவருக்கும் மதிப்பு உண்டு. நம்ம யாரையுமே சாதாரணமா நினைக்க கூடாது. எல்லாருடைய அன்பையும் மதிப்போம், அவர்களின் பணியை போற்றுவோம், நன்றியுடன் இருப்போம். நன்றி, வணக்கம்.